ஹாய் வணக்கம். நான் உங்களோட ஜானி மாயா. இப்போ எங்கே இருக்குன்னா கொடைக்கானலுக்குள்ளே தான், செண்பகனூர்னு ஒரு இடத்துல. ஆப்போசிட்டில் பில்டிங்ஸாக தெரியுதா, சிட்டி வியூ அப்படின்னு சொல்லுவாங்க. மேகம் கருக்குது, சக்கு சிக்குன்னு மழை வர மாதிரி இருக்குது. ஃபுல்லாக இருட்டிக்கிட்டு தெரியுதா. அடுத்த ஷாட்டுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. இட் மீன்ஸ் இந்த சைடு பில்டிங்ஸாக தெரியுதா, இதான் சிட்டி வியூன்னு சொல்லுவாங்க. அப்படியே தெரியுது பாருங்கள், கொடைக்கானலோட ஈஃபில் டவர், டிவி டவர். அதுக்கு மிஸ்டாக இருக்கா, அதுக்கு கீழே உள்ளது வந்து வட்டக்கானல். ஸோ இதுதான் தற்போதைய காலநிலை. நல்லா இருக்குது பாருங்கள், சுற்றி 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 எங்கே பார்த்தாலும் கருப்பாக மேகம் மலைக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. நீங்களும் இந்த வீடியோ கூட சேர்ந்து வரமாட்டேது மழையை என்ஜாய் பண்ணுங்கள். ஜானி மாயா.